പറഞ്ഞാൽ നിങ്ങൾ ഓരോരുത്തരെയും പോലെ തന്നെ ഞാനും ഈ പടം കാണാൻ വേണ്ടി വെയിറ്റിംഗ് ആണ് ആസ് എ ഫാൻ ഗേൾ. இந்த அன்பு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ആദ്യം തന്നെ എല്ലാവർക്കും നമസ്കാരം. സത്യം പറഞ്ഞാൽ ഇത്രയും അധികം ജനങ്ങളെ കാണുമ്പോൾ ഭയങ്കര സന്തോഷം. താങ്ക് യു ഫോർ കമ്മിങ് ഹിയർ. നിങ്ങളെല്ലാവരും സൂര്യ സാറിനെ കാണാൻ വേണ്ടിയിട്ടും ഒക്കെയാണ് വന്നതെന്നറിയാം. അപ്പോൾ എന്തായാലും August 14th പടം റിലീസാവുമ്പം നിങ്ങളെല്ലാവരും പോയി കാണുമെന്ന് പ്രതീക്ഷിക്കുന്നു. ട്രെയിലർ എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടോ? ഏകദേശം അതേ ഒരു വൈബ് തന്നെയാണ് നമ്മുടെ പടം മൊത്തവും. ഒരു ഫൺ എൻ്റർടൈൻമെൻറ്റ്, ഫാമിലി എൻ്റർടൈൻമെൻറ്റ് എന്നൊക്കെ പറയാം. സൂര്യ സാറിൻ്റെ എവറി സൈഡ് ഓഫ് ദാറ്റ് ക്വർക്കി സൈഡ് ആട്ടെ, ഭയങ്കര കോമഡി, ഫൺ, ആക്ഷൻ എല്ലാം നിങ്ങൾക്ക് കാണാൻ പറ്റും. സോ August 14th. സത്യം പറഞ്ഞാൽ നിങ്ങൾ ഓരോരുത്തരെയും പോലെ തന്നെ ഞാനും ഈ പടം കാണാൻ വേണ്ടി വെയിറ്റിംഗ് ആണ് ആസ് എ ഫാൻ ഗേൾ. கண்ணுங்களா, சாமிகளா, செல்லங்களா, சுகமானோ, நல்லா இருக்கீங்களா? சரி, மழை பெஞ்சிட்டு இருக்கே, ஒருவேளை கேன்சல் பண்ணா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எல்லாம் மழையில் நனைய வேண்டாம்னு நினைச்சா அதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. We couldn't cancel this function at all. ராதா மேம் கிளம்பிட்டாங்க, but I would really first start with thanking her. It takes a large heart to come like this. அவங்க மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து எங்களை வந்து பிளஸ் பண்ணதுக்கு ராதிமுகா மேம் பதிலாக. அண்ட் சுனில் சாருக்கு ஃபர்ஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஆல் த சப்போர்ட் அண்ட் ரிலீஸிங் திஸ் ஃபில்ம் ஹியர். மற்றபடி என்ன சொல்கிறது, கேரளா எப்பவுமே கடவுளோட தேசம் சொல்லுவாங்க. ஐ திங்க் அது வந்து அன்போட தேசம் தான் நான் சொல்லுவேன். இந்த அன்பு ஐ திங்க் ப்ராப்பராக அஃபிஷியலாக ரெஜிஸ்டர் ஆனது வந்து 20 years பேக். கேரளாவில் வந்து ஃபேன் கிளப் வந்து வெல்ஃபேர் அசோசியேஷனாக மாறி அது ரெஜிஸ்டர் ஆனது வந்து 20 yearsக்கு மேலே.
அப்போல்லாம் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, இல்லாட்டி காலேஜில் படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போது ஃபேமிலி, கல்யாணம் ஆகி, வேலை, குழந்தைங்க அப்படின்னு எல்லாமே நடந்துகிட்ருக்கு. லைஃப் ஒன்று பண்ணும்ல, அது பண்ணிகிட்ருக்கு. பட் இருந்தாலும் அந்த அன்பு மாறவே இல்லை. எவ்ரிதிங் இஸ் ஹேப்பனிங் அரவுண்ட், பட் யூ ஆல் ஸ்டில் டேக் டைம் டு கம் ஹியர். இந்த அன்பை வந்து விடாமல் கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த அன்பை என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு. இதுக்கு நான் எவ்வளோ தேங்க் பண்ணுறதுன்னே தெரியல. That kind of love I keep seeing everywhere. It can be small video shots, reels, the kind of digital footage you all create. எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் இருக்கு. இங்கே கிரியேட் பண்ணுற மாதிரி டிஜிட்டல் கண்டென்ட் வேற எங்கேயும் நான் பார்த்ததே இல்லை, கேரளாவில் கிரியேட் பண்ணுற மாதிரி. ஸோ திஸ் இஸ் லாட் ஆஃப் லவ். எங்கே போனாலும் எங்கேயாவது ஒரு மலையாளி இருப்பார். அவர் சின்ன ஒரு சிரிப்போட வந்து நான் கை கொடுப்பாரு. All over the world, wherever I travel, I keep seeing you all. I keep getting this love. This love means a lot. Idhe time, Mother Nature has been harsh. Kannurla, Thrissurla, Ernakulatla, Ippo, Malayalam வந்து a lot of nature's disasters are happening. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு ப்ரே பண்ணிக்கலாம். அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும், திரும்பி இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ட்டு. I want to pray from here for them. I hope everything is okay and they're able to come out of all the natural disasters. என் மனசு கண்டிப்பாக அங்கே நிஜமாக இருக்குது. அண்ட் வேற என்ன சொல்லலாம், பர்த்டே அன்னைக்கு விடாமல் I saw all the lovely activities you all been doing. Blood donation பண்ணதாகட்டும், கேரளா கேர்ள்ஸ் யூனிட் தனியாக போய் அவங்க பண்ணுற ஒர்க் ஆகட்டும். ஐ பீன் வாட்சிங் ஆல் திஸ். இட்ஸ் லவ்லி டு சி ஆல் திஸ். அந்த மனசை வச்சுட்டு என்னை மட்டும் சந்தோஷப்படுத்தாமல் மற்றவங்களுக்கு நிறையா சந்தோஷம் கொடுத்துருக்கீங்க. இட் மீன்ஸ் அ லாட். ஐ ரியலி ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ தட். நிறைய ஆர்ஃபனேஜஸ் போகிறது, குழந்தைங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்துக்கிறது, ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபண்டு போட்டு அவங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணது. ஐ எம் வாட்சிங் ஆல் திஸ். ஸோ என்னை மட்டும் சந்தோஷப்படுத்தலை, நீங்கள் நிறைய பேரை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கீங்க. காட் பிளஸ் யூ. காட் பிளஸ் யூ ஃபார் ஆல் த லவ்லி வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு. ട്രിവാൻഡ്രം ലുലു മോളിൽ സാറിൻ്റെ കൂടെ സാറിൻ്റെ പടത്തിൽ അഭിനയിച്ച് ഇവിടെ നിൽക്കാൻ പറ്റുക എന്ന് പറഞ്ഞാൽ എന്നെ സംബന്ധിച്ച് എനിക്കൊരു വലിയ ഭാഗ്യമാണത്. അപ്പോൾ നിങ്ങൾ ഓരോരുത്തരെയും പോലെ തന്നെ ഞാൻ ഭയങ്കര വെയിറ്റിംഗ് ആണ്. ലൈക്ക് ആസ് ഐ ടോൾഡ് യു ഏർലിയർ, ലൈക്ക് ഒരു ഫാൻ ഗേൾ ആയിട്ട് എല്ലാ സെറ്റും നമുക്ക് പുതിയ ഒരു അനുഭവങ്ങളും ഓരോ പുതിയ സെറ്റിൻ്റെ കൂടെ വർക്ക് ചെയ്യാന്ന് പറയുന്നത് ഇറ്റ്സ് ലൈക്ക് ഡിഫറെൻറ്റ് വർക്ക് എത്തിക്സ് ആയിരിക്കും, ഡിഫറെൻറ്റ് ടൈപ്പ് ഓഫ് മൂവീസ് ആയിരിക്കും. സോ ഇറ്റ്സ് ഡിഫറെൻറ്റ്. അതുപോലെ തന്നെയാണ്. പക്ഷേ ആൻഡ് ഐ ഹാവ് ടു സേ ദിസ്, തമിഴ് ഓഡിയൻസ് ആയിക്കോട്ടെ, തമിഴിലെ ലൈക്ക് all the crew members who have ever worked with, അവരെല്ലാവരും ഭയങ്കര വാംത്, ഭയങ്കര സ്നേഹത്തോടെയാണ് നമ്മളെ കരുതുന്നത്. ഒരു കുട്ടി, എന്താ പറയുക, നമ്മളെ ഒരു ഫാമിലിയിലെ ഒരു കുട്ടിയെ പോലെയാണ് അവർ കരുതുന്നത്. സോ ഐ വാസ് സോ ഗ്ലാഡ് ദാറ്റ് ഐ കുഡ് ബി എ പാർട്ട് ഓഫ് ദിസ് ഫിലിം ആൻഡ് ഓൾ ദ തമിഴ് ഫിലിംസ് ആർ. Viswanathan and Sons, I think it'll be again எனக்கு ஒரு இன்னொரு அடையாளம் கொடுக்குற படமாக நான் இந்த படத்தை பார்க்குறேன். Vamsi sir, producer Sitarak, a big thank you. And my Venky directorக்கு வந்து thank you for giving me Sanjay Viswanathan this character. And அவரோட எழுத்து வந்து உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். His dialogues will be standing out. எப்படி வந்து பழைய படத்தோட dialoguesலாம் இப்போ ரிப்பீட் பண்ணுறீங்களோ, I'm really hoping you will remember all those dialogues. இது அழகான பெண்கள் கேரக்டர்ஸ் இருக்காங்க. ராதிகா மேம் இருக்காங்க, ரவீனா மேம் இருக்காங்க, அஃப்கோர்ஸ் மமிதா இருக்காங்க. I'll come back to Mamitha again. Magic happens நான் சொல்லியிருக்கேன். I can see that happening with her. ஒரு சின்னதாக ஓரமாக வந்து ஒரு சின்ன கிட்ஸ் ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஆரம்பிச்சு now she is taking the center stage here. இந்த படம் கதை எல்லாம் வெளியில் வரும்போது வந்து யாரை போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது we actually didn't have an option. ஸோ அந்த அளவுக்கு அவங்க அழகாக வளர்ந்துருக்காங்க. she's groomed herself so well and she's made herself like so right to be in that role, so deserving to be in that role. God bless you and you have a long way to go.
her energy will be beautiful. இந்த படத்துல நீங்க பார்க்கும்போது ஓணம்க்கு முன்னாடி எல்லாரும் தியேட்டர்ல இந்த படத்தை பாருங்க. Please support our distributor also and our film also. Do come to the theaters much before Onam and support this film. നിങ്ങൾ അധികം വെയിറ്റ് ചെയ്യാതെ എല്ലാവരും നമുക്ക് കിട്ടുന്ന ഈ ഒരു 6 ദിവസത്തിനുള്ളിൽ ഈ പടം മാക്സിമം പ്രൊമോട്ട് ചെയ്ത് മാക്സിമം എല്ലാവരും കണ്ട് എല്ലാവരും ഇത് വിജയിപ്പിക്കാനായിട്ട് സഹകരിക്കണമെന്ന് അപേക്ഷിക്കുന്നു. നന്ദി, നമസ്കാരം. I love Suriya so much. இந்த படத்துக்கு ஸ்பெஷலாக இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் எல்லாரையும் பார்க்க வந்திருக்கீங்க, அவ்வளோதான். The picture is going to be அடிதூள், அதில் சந்தேகமே கிடையாது. So wish you good luck. Thank you so much for invite me here. സത്യം പറഞ്ഞാൽ ഞാനായിട്ട് പുള്ളിക്കാരൻ പറഞ്ഞെങ്കിലും സുനിൽജി പറഞ്ഞെങ്കിലും ഞാനായിട്ട് തന്നെയാണ് വന്നത്. ബിക്കോസ് നമ്മുടെ ഫാമിലി ഇവിടെ വരുമ്പോൾ നമ്മൾ എല്ലാവരും ഒരുമിച്ച് അവരെ വെൽക്കം ചെയ്യണം. ദാറ്റ് ഈസ് മൈ ട്രീറ്റ്. இந்த படம் வந்து இட்ஸ் அ ஃபேமிலி என்டர்டைனர், ஃபேமிலி ஃபிலிம். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். அண்ட் இட் இஸ் கம் அவுட் ரியலி வெல். நீங்கள் எல்லோரும் வந்து டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க படத்தை. அண்டு சூர்யா சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகாக இருக்கார் படத்தில்.